நகரத்துல இருந்து தூரமா இருந்த ஒரு காட்டுல ராணா குருவியும் சோனா குருவியும் கணவன் மனைவியா வாழ்ந்து வந்தாங்க. திருமணம் ஆகி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் சோனா குருவி முட்டை இட்டு இருந்தது. அதனால ராணா குருவி சோனா குருவி ரெண்டு பேருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. அந்த சமயத்துல ஒரு நாள் ராத்திரி மழை பெய்ய ஆரம்பிச்சது. இப்படி பெய்ய ஆரம்பிச்ச மழை 4 நாட்கள் ஆகியும் விடவே இல்லை. இதனால எல்லா பறவைகளும் ரொம்பவும் துன்பப்பட்டாங்க. காட்டுல இருந்த பறவைங்களுக்கு இப்படி தொடர்ந்து பெஞ்ச மழையால உண்ண உணவு, இருக்க இடம், இப்படி அடிப்படை தேவைகள் எல்லாமே பிரச்சனையா மாறிடுச்சு. ஒரு நாள் ராத்திரி சோனா குருவியோட வீட்டுக்கு ரீட்டா கிளி அவசரமா வந்தது. ராணா, சீக்கிரமா வீட்டை விட்டு கிளம்புங்க, பெரிய ஆபத்து. ரீட்டா, என்னாச்சு? எதுக்காக வீட்டை விட்டு கிளம்பணும்? ராணா, தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டு இருக்க மழையால நம்ம காடு பூரா வெள்ளம் வந்துருச்சு. எல்லா மரங்களும் நீர்ல முழுகிட்டு இருக்கு. நாம இப்பவே கிளம்பி வேற பக்கம் பறந்து போனாதான் உயிர் பிழைக்க முடியும். ராணாஜி, இப்ப நாம என்ன பண்றது? நம்ம கிட்ட நம்ம உயிரை விட மேலான முட்டை வேற இருக்கு. அது இல்லாம இந்த வீட்டு விட்டு போறதுக்கு எனக்கு மனசு இல்ல. சோனா, நம்ம உயிர் தப்பிச்சிட்டோம்னா இந்த வீட்டுல எப்ப வேணாலும் வந்து வாழ்ந்துக்கலாம். ஆமா சோனா, ரீட்டா சொல்றது சரிதான். நான் முட்டையை எடுத்துக்கிறேன், நீ சீக்கிரமா கிளம்பு. இல்ல ராணாஜி, முட்டையை நானே எடுத்துக்கிறேன். வாங்க நம்ம பாதுகாப்பான இடத்துக்கு பறந்து போவோம். இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த காட்டுக்குள்ள வெள்ளம் ரொம்ப வேகமா வந்துகிட்டு இருந்தது. திரும்பிய எல்லா பக்கமும் தண்ணீர் தான் கண்ணுக்கு தெரிஞ்சது. இப்படி வேகமா வந்த வெள்ள நீர் அந்த காட்டையே முழுகடிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த ராத்திரியில பிறகு ராணா குருவி, சோனா குருவி, ரீட்டா இவங்க 3 பேரும் பாதுகாப்பான இடத்த தேடி பறந்து போனாங்க. இவங்கள மாதிரியே நிறைய பறவைகள் உயிர் தப்பிக்கிறதுக்காக பறந்து போய்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல சோனா குருவி வாயில இருந்த முட்டை எதிர்பாராத விதமா நழுவி கீழே விழுந்துடுச்சு. முட்டை இப்படி கீழே விழுந்த உடனே சோனா குருவி வேகமா அழ ஆரம்பிச்சது. முட்டை, என்னோட முட்டை, ராணாஜி நம்மளோட முட்டை கீழே விழுந்துடுச்சு. இப்படி சோனா குருவி அங்கேயே நின்று அழ ஆரம்பிச்சது. ராணாஜி, நீங்க ரீட்டா கிளி கூட போங்க, நான் போய் முட்டையை தேடி எடுத்துட்டு வரேன். சோனா, முட்டாள்தனமா பேசாத. இந்த இருட்டுல, அதுவும் வெள்ள நீர்ல விழுந்த முட்டையை நீ எங்கன்னு போய் தேடுவ? பேசாம என் கூட வா. எல்லாரோட வாழ்க்கையிலயும் அவங்க அவங்க நினைச்சது நடக்க போறதில்ல. கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். இப்படியெல்லாம் ராணா சமாதானம் சொன்னதுக்கு அப்புறம் சோனா குருவி போக மனசே இல்லாம அவங்க கூட காட்டை விட்டு பறந்து போச்சு. மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. சோனா குருவி காட்டுல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற ஒரு காட்டுல வாழ்ற மீனா குருவி அன்னைக்கு காலையில தண்ணீர் குடிக்க நதிக்கு வந்தது. இப்படி தண்ணீர் குடிக்க வந்த மீனா குருவி நதியில மிதந்து வந்த சோனா குருவியோட முட்டைய பார்த்தது. இப்படி முட்டைய பார்த்த மீனா குருவி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த முட்டைய வாயால கவிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு பறந்து போச்சு. மீனா, இந்த முட்டையை நீ எங்க இருந்து எடுத்துக்கிட்டு வர? நான் நதிக்கு தண்ணி குடிக்க போயிருந்தேன். அந்த சமயத்துல இந்த முட்டை நதி தண்ணியில மிதந்து வந்தது. இது கண்டிப்பா கடற்கரை பக்கம் உள்ள காட்டுல வாழற பறவையோட முட்டையா தான் இருக்கும். ஏன்னா நேத்து ராத்திரி அந்த காட்டுல தான் வெள்ளம் வந்து நிறைய பறவைகளோட வீடுகளும் கூடுகளும் வெள்ள நீர்ல போனதை நான் பார்த்தேன். மீனா, இப்ப இந்த முட்டையை நீ என்ன பண்ண போற? இப்ப இந்த முட்டைக்குள்ள இருக்கிற குழந்தையோட அம்மா அப்பாவை தேடுறது சாதாரண காரியம் இல்ல. அப்புறம் இந்த முட்டை வெள்ளத்துல வந்ததால இந்த குழந்தையோட அம்மா அப்பா உயிரோட இருப்பாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. அதனால மீனா, நீ என்ன சொல்ல வரன்னு எனக்கு புரியுது. இந்த முட்டையிலிருந்து வர குழந்தைய நீ உன்னோட குழந்தையா வளர்க்க விரும்பினா கண்டிப்பா நான் அதுக்கு தடையா இருக்க மாட்டேன். நான் இந்த முட்டையிலிருந்து வெளியே வர குழந்தைய ரொம்பவும் அன்பா பார்த்துப்பேன். அந்த குழந்தைக்கு அம்மா இல்லைங்கிற குறையே தெரியாம பார்த்துப்பேன். அந்த குழந்தைய ஒரு நல்ல குழந்தையா, உண்மையை பேசுற குழந்தையா வளர்ப்பேன். இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. ஒரு நாள் மீனா குருவி நதியில இருந்து எடுத்துட்டு வந்த முட்டையில இருந்து குழந்தையும் வெளியில வந்தது. அம்மா, அம்மா. முட்டையில இருந்து வெளிவந்த குழந்தை தன்னை பார்த்து அம்மா அம்மான்னு கூப்பிட்ட உடனே மீனா குருவிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னங்க, இங்க பாருங்க, நம்ம குழந்தை முட்டையிலிருந்து வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த உடனே அம்மா அம்மான்னு என்னை பார்த்து எப்படி கூப்பிடுறான் பாருங்க. திருமணம் ஆகி 2 வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லாத மீனா குருவிக்கு அந்த குழந்தை அம்மா அம்மான்னு கூப்பிட்ட உடனே அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. மீனா குருவி தன்னோட வாழ்நாள்ல இவ்வளவு பெரிய சந்தோஷத்தை அனுபவிச்சதே இல்லை. இதே சமயம் கடற்கரை காட்டுல மழை பெய்யாதால வந்த வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சு இன்னைக்கு அந்த காடு பழையபடி ஆயிடுச்சு.
அதை கேள்விப்பட்ட எல்லா பறவைகளும் தங்களோட காட்டுக்கு திரும்பி போனாங்க. இப்படி போன எல்லா பறவைகளும் தங்களோட வீட்டுக்கு திரும்பி வந்ததால ரொம்பவும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனா ராணா குருவியும் சோனா குருவியும் மட்டும் தங்களோட முட்டை காணாம போனதால ரொம்பவும் சோகத்துல இருந்தாங்க. சோனா குருவி கண்ணுல இருந்து எப்பவும் கண்ணீர் வந்துகிட்டே இருந்தது. சோனா, தயவு செய்து அழாத. நமக்கு எப்ப என்ன செய்யணுங்கிறது கடவுளுக்கு தெரியும். கடவுளை தாண்டி நம்மளால எதுவும் செய்ய முடியாது. இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. மீனா குருவி அந்த குழந்தைக்கு குக்குன்னு பேர் வச்சிருந்தது. குக்கு இப்ப வளர்ந்து கொஞ்சம் பெரியவன் ஆயிட்டான். மீனாவும் மீனாவோட கணவரும் குக்கு மேல உயிரிய வச்சிருந்தாங்க. அவனை எந்த குறையும் இல்லாம வளர்த்தாங்க. ஒரு நாள் குக்கு தன்னோட அப்பா வாங்கி கொடுத்த ஸ்ட்ராபெரி பழத்தை நதிக்கரையில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த நதிக்கரைக்கு ஜக்குவும் பறந்து வந்தான். குக்கு, அந்த ஸ்ட்ராபெரி பழத்தை எனக்கு கொடு ப்ளீஸ். ஜக்கு, வா, நாம 2 பேரும் இந்த பழத்தை ஆளுக்கு பாதியா எடுத்துப்போம். இல்ல, எனக்கு பாதி எல்லாம் வேண்டாம், முழுசா கொடு. முழுசா எல்லாம் கொடுக்க முடியாது ஜக்கு, எனக்கும் பசிக்குது. வா, ஆளுக்கு பாதியா சாப்பிடுவோம். குக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப ஜக்கு அந்த ஸ்ட்ராபெரி பழத்தை எடுத்துக்கிட்டு பறந்து போக ஆரம்பிச்சான். இதை பார்த்த குக்கு பயங்கர கோபம் வந்து பின்னாலேயே விரட்டிக்கிட்டு போனான். இப்படி விரட்டிட்டு போன குக்கு ஒரு இடத்துல ஜக்குவை பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சான். பிறகு தன்னோட ஸ்ட்ராபெரி பழத்தை ஜக்கு கிட்ட இருந்து வாங்கின குக்கு இப்படி பேச ஆரம்பிச்சான். இங்க பாரு ஜக்கு, நீ செஞ்சது ரொம்பவும் தப்பு. இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல. வா, இந்த பழத்தை நாம 2 பேரும் ஆளுக்கு பாதியா சாப்பிடுவோம். ஆனா இதுக்கு பதில் எதுவும் சொல்லாத ஜக்கு அழுதுகிட்டே தன்னோட வீட்டுக்கு பறந்து போனான். பிறகு வீட்டுக்கு போன ஜக்கு தன்னோட அம்மா கோரி காகத்துக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அழுதான். ஜக்கு, நீ அழாத. அந்த குக்குக்கு இவ்வளவு திமிரு வச்சு போயிருக்கா. யார் அடிக்கிறது? தன்னோட அப்பா அம்மா யாருன்னே தெரியாத அவனுக்கு இவ்வளவு தைரியம் எங்க இருந்து வந்தது? அம்மா, குக்குவுக்கு அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க அம்மா பேரு மீனா, அவங்க அப்பா பேரு சுப்பு. ஜக்கு, நீ சொல்ற 2 பேரும் அவனை வளர்க்குறவங்க. அவன் முட்டையில இருக்கிறப்ப அந்த முட்டை நதியில மிதந்து வந்தது. அதை பார்த்த மீனா குருவி அந்த முட்டையை தூக்கிட்டு போய் அடக்காத்து இப்ப வரைக்கும் அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கு. இவனோட அம்மா அப்பா கண்டிப்பா கடற்கரைக்கு பக்கத்துல உள்ள காட்டை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்க இப்ப உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அம்மா அம்மா, மீனா ஆண்டியும் சுப்பு அங்கிளும் தன்னோட உண்மையான அப்பா அம்மா இல்லைங்கிற விஷயம் குக்குவுக்கு தெரியுமா? தெரியாது ஜக்கு. அவங்க அம்மா மீனா இந்த உண்மையை குக்கு கிட்ட சொல்லாமலே வளர்க்குறா. இந்த விஷயம் காட்டுக்குள்ள யாருக்குமே தெரியாது. நதியில மிதந்து வந்த முட்டைய மீனா குருவி எடுத்துக்கிட்டு போகும்போது நான் நேர்ல பார்த்தேன். அதனாலதான் எனக்கே தெரியும். இதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு மீனா குருவி என்கிட்ட அழுது கேட்டுக்கிட்டதால நான் யார்கிட்டையும் சொல்லல. இப்பவே இந்த விஷயத்த போய் குக்கு கிட்ட சொன்னா தன்னோட உண்மையான அப்பா அம்மா யாருன்னு தெரியாம கஷ்டப்படுவான், கண்ணீர் விடுவான். என்ன அவன் அடிச்சதுக்கு இதுதான் சரியான தண்டனை. இப்படி நினைச்ச ஜக்கு உடனே குக்குவை தேடி பறந்து போனான். அந்த சமயத்துல குக்கு ராஜி கூட நதிக்கரையில தன்னோட விளையாட்டு பொம்மையை வச்சு விளையாண்டுகிட்டு இருந்தான். ஜக்குவை பார்த்த குக்கு உடனே ராஜி கிட்ட இப்படி சொன்னான். ராஜி, எனக்கு வீட்டுக்கு போக நேரம் ஆகுது. நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம், நான் சொல்றத மட்டும் கேட்டுக்கிட்டு போயிடு. உன்னை பார்க்க தான் இவ்வளவு அவசரமா வந்தேன். ஜக்கு, உன் கூட எனக்கு பேசவே விருப்பம் இல்ல. என்ன சொல்லணுமோ சீக்கிரமா சொல்லு. குக்கு, நீ இன்னைக்கு வரைக்கும் யாரை உன்னோட அம்மா அப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அவங்க உன்னோட அம்மா அப்பா கிடையாது. நீ கடற்கரை பக்கம் உள்ள காட்டை சேர்ந்தவன். இப்ப நீ அம்மான்னு நினைச்சுக்கிட்டு இருக்க மீனா ஆண்டி உன்னை நதியிலிருந்து எடுத்து வளர்த்தவங்க தான். உண்மையான அம்மா அப்பா யாருன்னே தெரியாதவன் நீ. ஜக்கு, குக்குவை கோவப்படுத்தணுங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசுறியா? இல்ல ராஜி, நான் உண்மையதான் சொல்றேன். எங்க அம்மா இப்பதான் எனக்கு இந்த விஷயத்த சொன்னாங்க. இப்படி சொன்ன ஜக்கு தன்னோட கோபம் தீர விழுந்து விழுந்து சிரிச்சான். இப்படி சிரிச்ச அவன் பிறகு அங்கிருந்து பறந்து போயிட்டான். ஜக்கு சொன்னதை கேட்ட குக்குக்கு ரொம்பவும் குழப்பமா இருந்தது. இவன் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா குக்குவுக்கு எதுவுமே புரியல. அந்த விஷயம் உண்மையா பொய்யாங்கிறத உடனே தெரிஞ்சுக்கணும்னு குக்கு ரொம்ப அவசரப்பட்டான். அதனால உடனே கிளம்பி தன்னோட வீட்டுக்கு பறந்து போனான். வீட்டுக்கு போன குக்கு அம்மா கிட்ட எதுவுமே பேசாம மௌனமா உட்கார்ந்துருந்தான். குக்கு இந்த மாதிரி எப்பவுமே இருந்ததில்ல. அதனால மீனா குருவி குக்குவை பார்த்து இப்படி கேட்டது.
குக்கு, என்னாச்சு உனக்கு? ஏன் உன்னோட முகம் ரொம்பவும் சோகமா இருக்கு? அம்மா, இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்க உண்மையான பதில சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கறேன். என்ன குக்கு இப்படி கேக்குற? இது வரைக்கும் நான் உன்கிட்ட பொய் பேசுனதே கிடையாது, இதுக்கு அப்புறமும் பொய் பேச போறது கிடையாது. அம்மா, நான் உண்மையிலேயே உங்களுடைய மகனா இல்லையா? குக்கு கிட்ட இருந்து இப்படி ஒரு கேள்வியை எதிர்பார்க்காத மீனா குருவி கண்ணீர் விட்டு அழுதது. அப்படின்னா நான் கேள்விப்பட்டது உண்மைதானா? என்னோட அம்மா அப்பா கடற்கரை பக்கத்துல உள்ள காட்டுல இருக்காங்களா? இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுபுவும் எதுவுமே பேச முடியாம மௌனமா இருந்தது. அப்ப நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுமா, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்படி சொன்ன குக்கு உடனே வேகமா பறந்து வீட்டை விட்டு வெளியே போனான். இதை பார்த்த மீனா குருவி ரொம்பவும் வேகமா அழ ஆரம்பிச்சது. மீனா, அழாத. குக்கு மேல நாம வச்சிருக்க அன்பு உண்மையான அன்பு. அவன் கண்டிப்பா திரும்பி வருவான். வீட்டை விட்டு வெளியில வந்த குக்கு நேரா கோரிக்காகத்தை போய் பார்த்தான். கோரிக்காக நடந்தது எல்லாத்தையும் அவனுக்கு சொல்லுச்சு. உன்னோட அப்பா அம்மா கண்டிப்பா கடற்கரை பக்கம் உள்ள காட்டை சேர்ந்தவங்க தான். அதை என்னால உறுதியா சொல்ல முடியும். ஆனா இப்ப அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இதை கேட்ட குக்கு உடனே பறந்து கடற்கரை பக்கம் உள்ள காட்டுக்கு போனான். அப்ப சாயங்காலம் ஆயிடுச்சு. இருந்தாலும் குக்கு மனசுல எந்த பயமும் இல்லாம கடற்கரை பக்கம் உள்ள காட்டை நோக்கி பறந்து போனான். இப்படி போன அவன் சீக்கிரமாவே அங்க போய் சேர்ந்துட்டான். அப்ப உணவு தேடிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்ப லேட் ஆக்கிலி சின்ன குருவி தனியா உட்கார்ந்துருக்கத பார்த்துட்டு குக்கு கிட்ட வந்தது. குருவி, நீ யாரு? எதுக்காக இந்த இடத்துல தனியா உட்கார்ந்துருக்க? ஆண்டி, நான் இந்த காட்டை சேர்ந்தவன் தான். இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு முன்னால இந்த காட்டுல வெள்ளம் வந்தப்ப எங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு வேற காட்டுக்கு போயிட்டேன். இப்ப எங்க அம்மா அப்பாவை தேடலான்னு இங்க வந்தேன். இந்த குருவி குழந்தை ஒருவேளை சோனாவோட குழந்தையா இருக்குமோ? இப்படி நினைச்ச ரீட்டா கிளி குக்கு கிட்ட இப்படி பேச ஆரம்பிச்சது. நீ ஏன் கூட வா, எனக்கு தெரிஞ்ச ஒரு குருவி குடும்பம் இருக்கு. அங்க போனா ஒருவேளை உன்னோட அப்பா அம்மா யாருங்கிற தகவல் கிடைக்கலாம். பிறகு ரீட்டா கிளி குக்கும் அழைச்சுக்கிட்டு சோனா குருவி வீட்டுக்கு பறந்து போச்சு. அங்க போன குக்கு நடந்தது எல்லாத்தையும் சோனா குருவி கிட்ட சொன்னான். பிறகு குக்குவை தான் கிட்டக்க கூப்பிட்ட சோனா குருவி குக்குவை தன்னோட ரெக்கையால அணைச்சிக்கிச்சு. ராணாஜி, இவன் நம்மளோட பையன்தான், எனக்கு நல்லா தெரியுது. இவனை தொட்டு பாக்குறப்ப இவன் தான் என்னோட குழந்தைன்னு என்னோட தாய்மை சொல்லுது. சோனா சொன்னதை கேட்ட ராணா குருவிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சோனா, இந்த பையனை பார்த்த உடனே நான் உன்னோட பையனாதான் இருக்குன்னு சந்தேகப்பட்டேன். அது இப்ப உண்மையாயிடுச்சு. இவ்வளவு நாளைக்கு அப்புறம் அம்மாவும் பையனும் ஒண்ணு சேர்ந்தது ரொம்பவும் ஆச்சரியமான விஷயம். ரீட்டா, என்னதான் நான் இவனோட அம்மாவா இருந்தாலும் இவன் இப்ப இங்கேயே தங்கிட்டா அவனை வளர்த்தவங்க மனசு எவ்வளவு பாடுபடும். குக்கு, உன்னை என் கூடவே வச்சுக்கணும்னு என்னோட மனசு சொல்லுது. இருந்தாலும் உன்னை இவ்வளவு தூரம் வளர்த்து ஆளாக்கணும் கிட்ட நீ போறதுதான் நியாயம். இந்த ஜென்மத்தில் நான் கொடுத்து வச்சது இவ்வளவுதான் போல இருக்கு. அம்மா, இவ்வளவு நாள் நீங்க யாருன்னு தெரியாமலேயே நான் வாழ்ந்துட்டேன். ஆனா இப்ப எனக்கு அம்மா அப்பா யாருன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க இல்லாம நான் வாழறதுல அர்த்தம் இல்ல. நீங்களும் அப்பாவும் இப்பவே என் கூட வாங்க. அந்த காட்டுலயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா வாழலாம். சோனா, குக்கு சொல்றதுதான் சரி. நீனும் ராணாவும் இப்பவே குக்கு கூட கிளம்பி போங்க. பிறகு எல்லாரும் கிளம்பி மீனா குருவியோட வீட்டுக்கு போனாங்க. குக்குவை பார்த்த மீனா குருவி அவனை இழுத்து தன் நெஞ்சோட அணைச்சிக்கிச்சு. அம்மா, அழாதீங்கம்மா. இனிமே நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். பிறகு ராணா குருவியும் சோனா குருவியும் மீனா குருவி வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு வீடை கட்டிக்கிட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.